வாங்க மச்சான். சரி சரி, இது பத்திரமா வச்சிரு, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் வந்துரும் மச்சான். சீக்கிரம். யார் கடையில் என்ன வேணும்? சத்தம் மட்டும் வருது, ஆளை காணாமா? ஐயா என்னையா வேணும்? ஏப்பா எதுவும் நீதே கடைக்காரனா? நீ கடைக்காரனா நான் கடைக்காரனான்ட்டு உனக்கு என்னையா வேணும்? யார் கடைக்காரன்? எனக்கு என்ன, எனக்கு இந்த பெல்லையே எட்டகிலும் இருக்குமில்ல. சிகரெட்டு தான் சொல்றியா? அது ஒரு சிகரெட் எடுக்க முடியாது. அது உங்கள் ஊரில் சிகரெட்டாக்கு, எங்கள் ஊரில் பில்டர் தீப்டியாக இருக்குவா. எவ்வளோ? 9 ரூபா. நன்றி கூட தருவோம். எவ்வளோ விசாரிச்சுக்கிறேன்? கால் சுடுதுவாங்க. ஆட்டு கட்டையா இருக்குது. கொல்லையில போக இங்கே ஒருத்த நிற்கிறான். கட்டலாம், இவர் ஒரு பீஸை தான் கட்டணும். அட கொல்லையில போன என்ன பணம் எங்க மாமா கிட்ட என்ன சொல்லுவேன்? அட கரவன போய் மாட்டிக்கிட்டே நீ. என்ன பட்டத்து பஞ்சு முட்டை நினைச்சியாக்கோ? பட்டி காட்டு பாறாங்கல்றா. ஓங்கி அடிச்சுக்கோ. ஒரு வாட்டி நிக்க மாட்டேன். பூதமான கல்யாணம். நான் யாரை புத்தா சாமி. பையன் கூட ஐயா அவரு ஒண்ணு பண்ணுங்க. கேட்டீங்களா மேம்? அவங்களே சொல்றாங்க மேம். பாட்டா படிச்ச பையன் போறேன். கா ரொம்ப நன்றிக்கா. ஏ மச்சான் இந்த பையன் வந்து மறந்து போய்டான். அளவுகள் பிடிச்சி போட்டியாக்கு. பந்த பிடிச்ச மாதிரி சொல்றாளே. சரி சரி, 2 முதி மட்டும் அளவை வச்சு தூக்கிட்டு வா. போகிற வழி போலீஸ் ஸ்டேஷன் தூக்கி போட்டு போயிடலாம். நல்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்களா? Well, you want to go to police station? Police station means you want to go straight, okay? And then you take right and left, and there is one shop. That shop next is the police station. So, got it? தம்பி பேச வராங்களே. இல்லைண்ணா தமிழ் பேசுவோம். கலந்தாலும் பேசுங்க. நேராக போனேன், வலது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பிங்கன்னா கடை வரும். கடைக்கு பக்கத்தில் அது முதல்ல சொல்ல வேண்டியதானே. நீ வா மச்சான் போலாம். இந்த கோவிந்தராஜ் ஹவுஸ் தானே சொன்னாங்க? கரெக்டாக தானே இந்த ஹவுஸுக்கு வந்திருக்கோம். ஆமாண்ணே, ஷூட்டிங்கான எந்த அறிகுறி இல்லைண்ணே. ஏய் மேனேஜர் ஃபோன் பண்ணு. ஹலோ சார், மேனேஜரா? அண்ணா ஷூட்டிங் பிளேஸில் இருக்கோம்ண்ணே. ஓ அப்படியா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகே ஓகே ஓகேண்ணா. அண்ணா ஷூட்டிங் கேன்சலாண்ணா, டேரக்டரு வரலையாண்ணா. போச்சா? இன்னைக்கு ஒரு நாள் வேஸ்ட்டாக போச்சு. டைரக்டர் என்ன டைலாக்காக கொடுத்துட்டு போகிறாரு. ஒன்று வந்து அங்கே நிற்க சொல்லுவார், இல்லாட்டி பின்னாடி திரும்பி பாரும்பாரு, இல்லாட்டி அங்கே போய் ஓடிப்பார் அப்படிம்பாரு. என்னென்ன இது பொழப்பு. கரெக்டு தான் நீ சொல்லத்து. சினிமாவில் சாதிக்கணும்னா சிலதெல்லாம் தாண்டி தான் போகணும். பார்க்கலாம்.
அப்படியே விட்டு போறா பாரு எருமாடு. வீட்ல ஆத்தப்புல அப்புறம் இருக்கு. ஏன்டா வீட்ல லேட் ஆயிடுச்சு? வண்டி எடுத்தங்கா பெட்ரோல் இல்லக்கா. அப்புறம் எங்க நடந்தே வந்தோம்க்கா. அப்பா பேர் வச்சிருக்கான் பாரு. கட்டாக்கடி வண்டரசு பாராப்பாரி. அண்ணா யார் அவன்? சொந்தக்காரன். அவன் அக்கா கிட்ட திருடு வந்தாம்ல, அப்புறம் அக்கா புடிச்சு விடும்ல. அவர் என்னடா டைலாக் கொடுக்குறது? அங்கே பார்த்தியா ஒரு வில்லேஜ் குரூப்பு. இப்போ அண்ணன் எப்படி டைலாக் பேசுகிறேன்னு பாரு. அது நான் இவன் அடிச்சா இவன் அவன் அடிப்பான்ல, அவனுக்கு வலிக்கும்ல, அதுக்கு தான். என்ன பாராபாரி அது சொல்லுமா நீ? அண்ணே நம்ம ஒரிஜினல் போலீஸ் இல்லைண்ணே, பார்த்து. அது உனக்கு எனக்கு தான் தெரியும். இந்த பட்டிக்காடுக்கு தெரியுமா? யார் பண்ணீங்க? என்ன கூட்டம்? எடையா இவன் என் பொஞ்சாடு திருட பார்த்தானுங்க, பிடிச்சு போட்டானுங்க. அப்படியா? என்னடா திருட பாத்தியா? ஆ? ஆமாங்கய்யா. அவங்க சொல்லுவதெல்லாம் உண்மைதானா? ஆமாங்கய்யா. சரி, அதான் பணம் கடிச்சிச்சுல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். பணங்கள் ஆ, ரொம்ப அடிபட்டு இருக்கேன் இவனுக்கு. ஆஸ்பத்திரியெல்லாம் கூட்டின்னு போயிட்டு மருந்து மாத்திரைலாம் வாங்கணும். கொஞ்சம் பணம் கொடுங்க.